ஹலோ நண்பா, அது உங்களை வச்சு செலக்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல்லைக்கன் வரும் அதை கிளிக் பண்ணுங்கள். அப்போ என் பொறுப்பாளர்களுக்கு கூட நோட்டிஃபிகேஷன் பண்ணலாம். சிறவான நண்பாடுகள் பண்ணலாம். அதில் நம்ம பார்க்க போனால் நம்ம வந்து யூடியூப்பில் ஒரு இமேஜ் டவுன்லோட் பண்ணுவோம். அது வந்து நம்ம இமேஜ் டெவலப் போச்சுன்னா ஒரு வாட்டி டவுன்லோடு இந்த மாதிரி வந்துடும். டவுன்லோட் இமேஜ் கொடுத்து டவுன்லோட் பண்ணிப்போம். ஸோ ஒரு வாட்டி இந்த மாதிரி வராது. ஸோ அந்த நேரத்தில் நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணிட்டுன்னு பார்த்தலாம் வாங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி வரும். இந்த மாதிரி வந்த அன்றைக்கு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விசிட்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. லோட் ஆகும் கொண்டாடும். லோட் ஆன பண்ணி இந்த மாதிரி வரும். ஸோ நம்ம எந்த இமேஜ் அந்த இப்போ பார்த்த இமேஜ் இப்படி வந்துச்சுன்னா அதை அழுத்தி பிடிங்க. பிடிச்சிங்கன்னா கீழே பார்த்தீங்கன்னா ஓப்பன் இமேஜ் லாஸ்ட்டில் செகண்டாக டவுன்லோட் இமேஜ்னு இருக்கு பாருங்கள். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இமேஜ் டவுன்லோட் ஆகிடும். பார்த்தீங்கன்னா டவுன்லோட் ஆகிடுச்சு. ஸோ அந்த மாதிரி வராத நேரங்களில் கூகுளில் போய் ஐடி பிடிச்சி டவுன்லோட் இமேஜ்னு வரலன்னா ஸோ அந்த மாதிரி விசிட் கொடுத்து உள்ளே போய் டவுன்லோட் பண்ணிக்கோ. ஸோ அந்த மாதிரி லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட பெல் ஐக்கன் வரும் அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ நெக்ஸ்ட் சந்திக்கலாம் நண்பா.